வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ். இன்றைக்கி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் என்ன ஒர்க் பார்க்க போகிறோன்னா, பேஸ்மெண்ட் லெவல்லேருந்து ரூஃப் லெவல் வரைக்கும் என்னென்ன ஒர்க் பண்ண போகிறோம். அதாவது பிரிக் வால் மேசன்ரி ஒர்க், லிண்டல் லெவல் ஒர்க், அப்புறம் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க், இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன ஒர்க் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டுக்கான மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து கரெக்டான ஸ்லைடிங் ஸ்லோப்பை வச்சு அதுக்கு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம், சென்ட்ரிங் அடித்து. படிக்கட்டு மட்டும் நீங்கள் கரெக்டான கால்குலேஷனில் பண்ணணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த படியோட அளவுன்றது கரெக்டாக இருக்கும். அளவு ரைசர் கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கோன்னா, 7 அடிக்கு பிரிக் வால் எழுப்பியிருக்கோங்க. அதாவது எந்தெந்த இடத்துல லோடு அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் 9 இன்ச் வால் கொடுத்துருக்கோம். லோடு இல்லாத இடத்துல 4 இன்ச் வால் கொடுத்துருக்கோம். 7 அடிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லிண்டல் பெல்ட் வரும், பெல்ட் காங்கிரீட். அதுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ஸ், கிச்சன்ஸ்லாம் ஸ்லாபுக்கான சென்ட்ரிங் அடிச்சுட்டு ஒரு அடியாக ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஒர்க் பண்ணி நம்ம ஜெல்லி காங்கிரீட் போட வேண்டியது தான். நீங்கள் இந்த லிண்டல் லெவல் பெல்ட் காங்கிரீட் பண்ணும்போது கொடுக்க வேண்டிய ராட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டிராயிங்லேருந்து கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா ரூஃப்லேருந்து வரக்கூடிய மொத்த லோடும் இந்த லிண்டல் வழியாக தான் காலத்துக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகி கீழே பேஸ்மெண்ட் லெவலில் வழியாக காலத்துக்கு போகுது. ஸோ இதில் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். அதே மாதிரி இந்த சென்ட்ரிங் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் பலகையோட லெவலை கரெக்டாக செக் பண்ணணும். அது முன்ன பின்ன இருந்ததுன்னா நீங்கள் காங்கிரீட் பண்ணி இந்த பலகைலாம் எடுக்கும்போது ஒரு பெண்டிங்கான ஒரு பெல்ட்டை தான் நீங்கள் எடுக்க முடியும். வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் லெவல் ஒர்க் முடிஞ்சவுடனே ஒரு நல்ல எலிவேஷன் ஓகே பண்ணி கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பிரிக் வால் எழுப்பும் போதே அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸை பண்ணிகிட்டே பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லாபெல்லாம் ராடு கொடுத்தாச்சு. நாங்கள் எப்பவுமே நல்லா ஸ்ட்ராங்கான ராடு தான் கொடுப்போம். 12 ராடு மெயின் ராடாகவும் டிஸ்ட்ரிபியூட்டுக்கு 10 ராட் யூஸ் பண்ணியிருக்கோம், 10 mm ராட் யூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்னென்னா 8 mm ராட் யூஸ் பண்ணுறாங்க. அது யூஸ் பண்ணலாம், பட் லென்த் அதிகமாக இருக்கும்போது அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ஒர்க் தான் பார்த்துட்ருக்கோம். காங்கிரீட் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ரேஷியோவில் காங்கிரீட்டை மிக்ஸ் பண்ணணும். இந்த ஜெல்லியோட சைஸ் 20 mm சைஸ் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு பேக் சிமெண்ட் எடுத்திங்கன்னா 6 பாண்டு மண், 7 பாண்டு ஜெல்லி கண்டிப்பாக இந்த ரேஷியோவில் தான் மிக்ஸ் பண்ணணும். அப்படி பண்ணி நீங்கள் காங்கிரீட் போடும்போது அந்த காங்கிரீட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். M25 கிரேடு அந்த காங்கிரீட் M25க்கு ஏற்ற ஒரு எல்லா ரெக்யூர்மெண்ட்டையும் கிளியர் பண்ணிடும் அந்த காங்கிரீட். ஜெல்லி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான லெவலில் மிக்ஸ் பண்ணணுங்க. அதாவது தண்ணி கம்மியாகவோ இல்லை ரொம்ப அதிகமாகவோ பண்ணுறக்கூடாது. அது செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு மிக்சிங் பண்ணிக்கணும். நல்லா மிக்சிங் பண்ணிட்டு தான் நம்ம ஷிஃப்டே பண்ணணும் காங்கிரீட் போடுற இடத்துக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெடிமிக்ஸ் காங்கிரீட் வாங்குறாங்க. அது வாங்கி பண்ணலாம், பட் மேன் பவர் இருக்கவங்ககிட்ட நீங்கள் சைட்லேயே கூட ரெடி பண்ணிக்கலாம் காங்கிரீட். அதே மாதிரி நீங்கள் காங்கிரீட் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போட்ட இடத்த நல்லா கொத்தி விடணும். அப்போ தான் உள்ளே இருக்க ஹேர் கேப்லாம் ரிமூவ் ஆகி கரெக்டான ஒரு லெவல் கிடைக்கும். இல்லைனா உள்ள ஹேர் கேப் ஃபார்ம் ஆகி அந்த ஸ்ட்ரென்த்து பாதிக்கும். நீங்கள் கரெக்டாக ஸ்ட்ரோக் கொடுக்கணும் காங்கிரீட் போடும்போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர் பிளாக் யூஸ் பண்ணுங்கள். இந்த பீம்ஸில், ஸ்லாபில் எல்லாத்துலேயும் கவர் பிளாக் யூஸ் பண்ணுங்கள். கவர் கண்டிப்பாக இருக்கணும். காங்கிரீட்டோட சென்டராக தான் நம்ம கொடுத்துருக்க ராடு இருக்கணும். கீழேயோ மேலேயோ இருந்ததுன்னா, வெளியே தெரிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா அது துருப்பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் சென்டராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
காங்கிரீட் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. 50% முடிஞ்சிருக்கு. இன்னும் 50% இருக்குது. அதுக்கான காங்கிரீட்டை ரெடி பண்ணி வச்சாச்சு ஆல்ரெடி. இப்போ மிக்சிங் பண்ணி அதில் ஃபில் பண்ண வேண்டியது தான். வீடுன்றது பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தர் தான் கட்ட போகிறோம். அதை நல்ல முறையில் கட்டணும். நல்ல பொருட்களை, தரமான பொருட்களை கொண்டு வந்து கட்டணும். அதே மாதிரி அனுபவம் வாய்ந்த மேஸ்திரிகளை வைத்தும் இன்ஜினியர்ஸை வச்சும் தான் கட்டணும். விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீங்களே வந்து ஒரு லோக்கலில் இருக்க, அதாவது நிறைய மேஸ்திரிங்க இருக்காங்க, இன்ஜினியர்ஸோடு அவங்களுக்கு அதிகமான அனுபவம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அனுபவம் இல்லாதவர்களும் இருக்காங்க. அவங்கக்கிட்ட உங்கள் வீட்டை கொடுத்து, இப்போ கூட ரீசெண்டாக மாவீரன் ஒரு படம் வந்துச்சு பாருங்கள், அந்த மாதிரி ஒரு வீடு வந்து அவங்களால கட்ட முடியும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் ஒரு வீடு தெரியும், வீடு கட்ட போகிறீங்கன்னா வீடை பற்றி எந்த ஒரு அனுபவமும் இல்லை அப்படின்னும் போது ஒரு அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்கிட்ட தான் தரணும். இல்லைன்னா ஒரு அனுபவம் வாய்ந்த மேஸ்திரி. அனுபவம் வாய்ந்த மேஸ்திரி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிண்டல் ஒர்க் முடிஞ்சிச்சு. லிண்டல் ஒர்க்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி இல்லைனா ஒரு 3 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க் பண்ணணும். அதுக்கு மேலே தான் ரூஃப் வரும், ரூஃபோட பீம் வரும். அதே மாதிரி இந்த ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல பெரிய பீம்ஸ் வரும், 1.5 அடி பீம் வரும், அந்த இடத்துல வந்து கம்மியான அளவில் நீங்கள் பிரிக் ஒர்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா லிண்டல் லெவல் முடிஞ்ச பிறகு காலத்தில் வந்து காங்கிரீட் போட வேண்டியதாக இருக்கும். அந்த 3 அடி பிரிக் ஒர்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அங்கே காங்கிரீட் போட மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலத்துக்கு கீழே வந்து நம்ம பிரிக் ஒர்க் பண்ணும்போது மிச்சமான கலவைங்க இருக்கும், அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் காங்கிரீட் போடணும். அப்போ தான் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வாட்டர் க்யூரிங் வந்து கண்டிப்பாக பண்ணணும். 7 டேஸ்லேருந்து 11 டேஸ் வரைக்கும் வாட்டர் க்யூரிங் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து லைஃப் லாங் ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. நேற்று காலம் போட்டாங்க, இதை இன்றைக்கி வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க சென்ட்ரிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உங்களுடைய கனவு வீட்டை கட்டுறதுக்கு எம்ஆர்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷனை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த தரமான பொருட்களை கொண்டும் அனுபவம் வாய்ந்த மேஸ்திரிகளை கொண்டும் கட்டித்தரோம்.